வணக்கம். சிக்கன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்கிறேன். கடாய் சூடானோடனே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் சோம்பு, கிராம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு நல்லா பொரியணும். இப்போ பொரியும் போதே கருவேப்பிலையும் சேர்த்து பொரிச்சுக்கலாம். அதோட 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கிறேன். வறுவல்ன்றதுனால வெங்காயம் நிறைய சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கும் போதே 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வதங்கிருச்சு. இப்போ நான் ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்து லேசாக வதக்கிக்கலாம். நல்லா கலந்து விடணும். அடுத்ததாக 1 ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். வதங்கிட்டு இப்போ நான் 3/4 கிலோ அளவுக்கு அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். சிக்கன் வதக்கும் போதே ஓரளவு வெந்துடும். நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்ததாக நான் கரம் மசாலா 1 ஸ்பூனும் குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இதோட தேங்காயும் சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோம். நல்லா சிக்கனில் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குவோம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய சேர்த்துற வேணாம், கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் காரத்துக்கு நான் மிளகுத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். திரும்பவும் நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சிக்கன் நல்லா வெந்திருக்கும், ஆனால் தண்ணி இருக்குது. இன்னும் நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் நான் ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடுறேன். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள். இப்போ கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது சப்பாத்தி, பூரி, சாதத்துலேயும் கலந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.